வணக்கம் நண்பர்களே, ஃபின்ச்சஸ் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க பேர்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிற ஃபின்ச்சஸ் கேஜ் மற்றும் லவ் பேர்ட்ஸோட ப்ரீடிங் பாக்ஸ் இதெல்லாமே சேல் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேல் பண்ணுற கேஜெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கேஜ் பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெஸ் கேஜ் தான். மெஸ் கேஜுக்கு கீழே பார்த்தோம்னா சிமெண்ட் சீட்டு, பிளைன் சிமெண்ட் சீட்டும் போட்டிருக்காங்க. இல்லை நமக்கு அது தேவையில்லை அப்படின்னா கீழே வந்து நம்ம ட்ரே டைப் செட் பண்ணுற மாதிரியும் கேப் விட்டும் இந்த கேஜில் இருக்குது. இந்த கேஜ் சைஸ் பார்த்தோம்னா 1.5 அடி நீளம், 1.5 அடி அகலம், 1 அடி உயரம். இதில் பார்த்தோம்னா நம்ம நார்மல் ஃபின்ச்சஸ்ஸு இல்லை மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் வளர்க்கலாம். மற்றபடி லவ் பேர்டுக்கெலாம் இது சூட் ஆகாது. இவங்க பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபின்ச்சஸ் தான் இதில் வளர்த்திட்டு இருக்காங்க. இப்போ இவங்க இந்த கேஜை எதுக்காக சேல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வளர்க்கும்போது நார்மல் ஃபின்ச்சஸ்ஸு, நார்மல் மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ்லாம் வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ ஹையர் அண்ட் வெரைட்டியில் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் இது எல்லாமே சேல் பண்ணிவிட்டு ஹையர் அண்ட் வெரைட்டி வாங்கி வளர்த்துறதுக்காக தான் இந்த கேஜ் எல்லாமே சேல் பண்ணுறாங்க. மொத்தம் எத்தனை கேஜ் சேல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 5 கேஜ் சேல் பண்ணுறாங்க. ஒரு கேஜில் பார்த்தோம்னா 10 பார்ட்டிஷனாக பிரிச்சுருக்காங்க. அதாவது நம்ம ஒரு கேஜ் வாங்கினோம்னா 10 பேர் ஃபின்ச்சஸ் வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறது பார்த்தோம்னா நம்ம ஒரு கேஜ் செட்டப்பை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கீழே பார்த்தோம்னா அந்த ரேக்குக்கு வர்றதை கட் பண்ணி காலாக வச்சுருக்காங்க. 1/2 அடிக்கு மேலே தூக்கியிருக்காங்க. டோருக்கு பார்த்தோம்னா ப்ளைவுட்டை கட் பண்ணி சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு டோரை நீக்கி சாத்துறதுக்கு ஹூக்கு மாதிரி செட் பண்ணி சூப்பராக இருக்குது. இது அதிகமாக வாங்கி நம்ம ஒரே மாதிரி செட் பண்ணணும், 40 பேர் 50 பேர் செட் பண்ணணுங்கிறவங்களுக்கு இந்த கேஜ் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். பார்க்குறக்கும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே பறவைகள் வளர்ப்பது ஆபத்தா, நோய்கள் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது. அதை பற்றி டீட்டெயிலில் நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டால் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேஜோட ஒரு பார்ட்டிஷனோட சைஸ் என்னன்னு பார்த்தோம்னா 1.5 அடி நீளம், 1.5 அடி அகலம், 1 அடி உயரம். ஃபின்ச்சஸ் வளர்க்குறக்கு சூட்டபுளான கேஜாக இருக்கும் இது. அதில் பார்த்தோம்னா நமக்கு ஸ்டிக்கு எல்லாமே அதிலேயே கொடுத்துருக்காங்க. 2 கேஜுக்கு நடுவை பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளைவுட் கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த சைடு கேஜில் இருக்கிற ஃபின்ச்சஸ்க்கும் இந்த சைடில் இருக்கிற ஃபின்ச்சஸ்க்கும் நமக்கு கான்டாக்டே இருக்காது. அது ரெண்டும் சண்டை போட்டுக்கிற மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி கேஜில். இப்போ சேல் பண்ணுற கேஜ் எல்லாமே எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஈரோட்டில் இருக்குது. ஈரோட்டில் இருந்து டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்கிற எல்லா ஊருக்குமே இந்த கேஜை நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இருக்கிற ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்கான்ட்டு அவங்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அதுக்கு ஆகிற செலவு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் சேர்த்து வரும். இந்த கேஜோட ப்ரைஸ் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் வரும்னு சொல்கிறாங்க. என்ன ரேட்டுன்னு நம்மக்கிட்ட சொல்லலை. அவங்களோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களுக்கு கால் பண்ணி என்ன ப்ரைஸ் வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கேஜ் வாங்கும்போது ஒரு ப்ரைஸு, இதுவே 2 கேஜ் வாங்கினோம்னா அதை விட கம்மியாக வரும். 3-4 கேஜ் வாங்கும்போது அதை விட கொஞ்சம் லெஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாட்டாக வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கேஜ். ப்ரைஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வரும். புதுசாக ஃபின்ச்சஸ் வாங்கி வளர்க்குறவங்களுக்கு இந்த கேஜ் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். ரேட்டும் பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் வரும். இந்த கேஜோட சைஸும் பார்த்தோம்னா நார்மல் ஃபின்ச்சஸ், மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் வளர்க்குறக்கு இந்த கேஜோட சைஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லா கேஜஸும் பார்த்தோம்னா குவாலிட்டியாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்குது. எதுவும் வளையாமல் துரு பிடிக்காமல் பார்க்குறக்கே கேஜ் புதுசு மாதிரி நீட்டாக தான் இருக்குது. அடுத்ததாக இவங்ககிட்ட பார்த்தோம்னா யூஸ் பண்ண லவ் பேர்ட்ஸ் ப்ரீடிங் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 பாக்ஸுக்கு மேலே சேல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாக்ஸோட ரேட் பார்த்தோம்னா 200 சொல்கிறாங்க. இது வந்து எதுவுமே அடிபடாத புத்தம் புதுசு மாதிரி தான் இருக்குது. இது அதிகமாக யூஸ் பண்ணாத பாக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லவ் பேர்ட்ஸ் பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தோம்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது குறைக்கிறதோ அதிகப்படுத்துறதோ இல்லை. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் 200 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் பார்த்தோம்னா 50 பாக்ஸுக்கு மேலே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃபின்ச்சஸ் கேஜ் தேவைப்பட்டாலும் லவ் பேர்டோட ப்ரீடிங் பாக்ஸ் தேவைப்பட்டாலும் இவங்க சேல் பண்ணுறவங்களோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் யூஸ்டு ஃபின்ச்சஸ் கேஜ் மற்றும் யூஸ்டு லவ் பேர்டு ப்ரீடிங் பாக்ஸ் சேலுக்கு இருக்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.